மஞ்சள் பால் பார்க்க போகிறோம். அதாவது வந்து மசாலா பால்னு சொல்லலாம், இது வந்து மஞ்சள் பால்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப சளி ரொம்ப பிடிச்சிருந்தா இதை குடித்தா ரொம்ப நல்லது. தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு நைட்லேயும் காலையிலையும் குடிச்சிங்கன்னா இது நல்ல வித்தியாசம் தெரியும். இருமல் இருந்தால் டக்குன்னு சரியாயிடும். இதுக்கு தேவையான பொருள் வந்து பால். நான் வந்து 400 ml எடுத்திருக்கேன், அதாவது 2 பேருக்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து அதுக்கு தேவையான மசாலா வந்து மஞ்சள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கிறணும். அப்புறம் சுக்கு, ட்ரை ஜிஞ்சர் பவுடர்னு சொல்லுவாங்க, அது ஒரு டீஸ்பூன். மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன். இந்த மிளகு சுக்கு இதெல்லாம் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கலாம். நல்லாவே காரம் சாப்பிடுவாங்க குடிப்பாங்க அப்படின்னா மிளகு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அப்புறம் வந்து முக்கியமானது வந்து பனங்கல்கண்டு. நான் வந்து ஒரு டம்ளருக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அவங்க வந்து இனிப்பு தகுந்தாப்புல எடுத்துக்கலாம். பனங்கல்கண்டு வந்து கிடைக்காத இடத்துல வந்து கண்டிப்பாக ஹனி கிடைக்கும். எல்லா இடத்துலையும் ஹனி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்லது தான். இருமலுக்குலாம் வந்து ஹனி ரொம்ப நல்லது. சளி பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல நெஞ்சு சளி மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா பனங்கல்கண்டு வந்து ரொம்ப நல்லது. 2ல் எதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மில்க்கு வந்து பாயில்டு மில்க்கு, ஏற்கனவே நல்லா காய்ச்சி ஆறுனது. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த பாலை ஊற்றியாச்சு. நம்ம எல்லாத்தையுமே ஒன்றாவே இப்படி இதிலே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள், சீரகம், மிளகு, சுக்கு. தேன் யூஸ் பண்ணிங்கன்னா வந்து இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தேனை வந்து போட்டு பால் ஆற்றும் போது ஆற்றிக்கலாம். பனங்கல்கண்டு யூஸ் பண்ணிங்கன்னா இதுலேயே சேர்த்தே போட்டுடலாம். நல்லா பால் காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டி ஆற்றி நம்ம குடித்தோம்னா சீக்கிரமே சரியாயிடும் எல்லாமே. மறந்துடாம தேன் யூஸ் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக போட்டு ஆற்றுங்க. இதில் போட வேணாம். தேனை நல்லா பொங்கி வந்துருச்சு. பால் கொஞ்சம் சிம்மில் வந்துச்சுன்னா இன்னும் அந்த மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கும். அவ்வளோதான். 1 நிமிஷம் நல்லா சிம்மில் இருந்தால் போதும். நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ வடிகட்டுறோம். இந்த மாதிரி பவுடரை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து இந்த மாதிரி எந்த ஒரு டக்குன்னு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிளகை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு, சீரகம், சுக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். உடனே நம்மளுக்கு சளி பிடிச்சிருந்துச்சுன்னா எதுவும் மாத்திரையெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்ல டக்குன்னு உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நம்ம மசாலா பால் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற்றி காலையிலையும் நைட்டும் தொடர்ந்து ஒரு 3 நாள் சாப்பிட்டிங்கன்னா இரும்பல், சளி, காய்ச்சல் எல்லாம் ஓடி போயிடும். அப்புறம் வந்து ஏலக்காய் வாசம் ரொம்ப பிடிச்சிருந்தா ஏலக்காவும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். அது அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த மசாலா குடிக்க ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா ஏலக்காய் ஒரு பிஞ்ச் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மசாலா பால் ரெடி.